ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். தீபாவளி சமயங்களில் எல்லார் வீட்லேயும் குலோப் ஜாம் செஞ்சுருப்பீங்க. இந்த ஜாமுன் செய்யும்போது சக்கரைப்பாகு, அதாவது ஜீரா கொஞ்சம் மீதமாயிருக்கும். எவ்வளோதான் நம்ம சக்கரைப்பாகு கம்மியாக வச்சு செஞ்சாலுமே கொஞ்சமாக ஜீரா மீந்துடும். அப்படி மீந்து போன ஜீராவை வேஸ்ட் பண்ணாமல் இன்னொரு ஸ்வீட்டாக எப்படி மாற்றுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னொரு டிப்ஸ் பார்த்திங்கன்னா, எல்லாருமே ரெடிமேட் குலோப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கி தான் குலோப் ஜாம் செஞ்சுருப்போம். அப்படி வாங்கி நம்ம செய்யும்போது அதில் இன்ஸ்ட்ரக்ஷனில் 700 கிராம்ஸ் இல்லைனா 800 கிராம்ஸ் சுகரும் அதுக்கு ஈக்குவலான வாட்டரும் எடுத்து செய்ய சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் தவிர்த்துட்டு 500 கிராம் சுகரும் அதுக்கு சம அளவு தண்ணியும் நீங்கள் எடுத்து பாகு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மீதமாகாமல் இருக்கும். இப்போ நான் வீட்டில் இப்போ தான் இட்லி மாவு ஆட்டியிருக்கேன். அதாவது புளிக்கக்கூடாது, உடனே இப்போ தான் கிரைண்டர்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்ச உடனே அதுலேருந்து இப்போ நான் ஒரு 2-3 ஸ்பூன் தேவையான அளவு இந்த மாவை எடுத்துக்கிட்டேன். இது ஆல்ரெடி நம்ம உப்பெல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மாவு தான். ஆனால் நீங்கள் மாவு புளிக்க ஆரம்பித்த பிறகு எடுத்திங்கன்னா இது எண்ணெயில் விடும்போது எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதனால் அரைச்ச உடனே ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்கள். நான் இதில் ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் கலக்க போகிறேன். நம்ம இதை வச்சு சுவையான தேன் மிட்டாய் செய்ய போகிறோம். ஸோ கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் கலருக்காக தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கலர் கண்டிப்பாக ஆட் பண்ணாமல் சும்மாவே நீங்கள் இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலரை நல்லா கலந்து விட்டுறணும், கட்டி இல்லாமல் ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்துட்டு இதை நல்லா சூடான எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எடுக்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் இதுக்கு தனியாக இல்லை, உங்களுக்கு குலோப் ஜாமுன்லலாம் சக்கரைப்பாகு மீதி இல்லைனாலும் நீங்கள் கொஞ்சமாக சக்கரைப்பாகு ப்ரிப்பேர் பண்ணி இதை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் சூடான எண்ணெய் வச்சுட்டு அதில் இதை பொன்னிறமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். கையை நல்லா ஈரப்படுத்திக்கங்க. மாவு ரொம்ப தண்ணியாக இருந்தால் வராது, இட்லி மாவு மாதிரி இருந்தால் தான் வரும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக போண்டாக்கு போடுற மாதிரி நம்ம கையாலே எடுத்து போட்டுக்கலாம். அப்போ அளவு கரெக்டாக வரும். ஸ்பூனில் விட்டிங்கன்னா ஈவனாக ஒரே மாதிரி இருக்காது. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னா பெருசாக விட்டுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ட்ராப்பாக கூட விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுடலாம். மாவு ஒரே ஒரு டிப்ஸ் தான், மாவு புளிச்சிருக்கக்கூடாது, அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் உங்களுக்கு சூப்பராக வரும். சப்போஸ் நீங்கள் தோசை மாவை கொஞ்சம் இட்லி மாவை ரொம்ப கட்டியாக இல்லாமல் தண்ணி ஆக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவோ அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மைதா மாவோ சேர்த்துக்கோங்க. ஆனால் அந்த மாவெல்லாம் சேர்க்குறத விட நீங்கள் நேச்சுரலாக பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 2 பக்கமும் நல்லா வெந்துட்டு கலர் நல்லா ஆரஞ்சு கலரில் அந்த பொன்னிறமாக வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த எண்ணெயெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் மீதமாக இருக்கிற சக்கரைப்பாகை லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சைடில் இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து வடித்து 1 நிமிஷம் போல் டிஷ்யூ மேலே வச்சிங்கன்னா மீதி இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம நல்லா சூடாக இருக்கிற சக்கரைப்பாகில் பொரித்து வச்சுருக்கிற தேன் மிட்டாயை போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் தேன் மிட்டாயை அப்சர்வ் பண்ணி நல்ல வெளியே கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக ஜூஸியாக நமக்கு சூப்பரான தேன் மிட்டாய் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால்ஸாக போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்துருங்க. நான் தனியாக ஜீரா ப்ரிப்பேர் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் அந்த குலோப் ஜாமுனில் மீதம் இருந்த ஜீராவில் போட்டுக்கலாம். அதில் ஆல்ரெடி நம்ம ஏலக்காய் எசன்ஸ் இல்லைனா ஏலக்காய் பவுடர்லாம் சேர்த்துருப்போம். அது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா இந்த சூடான ஜீராவில் நல்லா இதை திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. சுவையான தேன் மிட்டாய் ரெடி. இதே மாதிரி நீங்கள் கேசரி பண்ணுறதுக்கு நார்மலாக பண்ணும்போது அதுக்கு சுகருக்கு பதிலாக இந்த சுகர் சிரப்பை யூஸ் பண்ணலாம். ரவா லட்டு செய்யலாம். ரவையை நல்லா வறுத்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு
நல்லா ரவையோட சூடு ஆறுனதுக்கப்புறமா அதில் நம்ம மீந்து போய் இருக்கிற குலோப் ஜாமுனோட ஜீராவை உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நட்ஸ் எதுவும் உங்களுக்கு தேவையானா வறுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குட்டி குட்டி ரவா லட்டா நீங்கள் பிடிச்சி புது ஸ்வீட்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இங்கே ஜீரா நல்லா அப்சர்வ் ஆகி தேன் மிட்டாயில் நல்லா ஜூஸியாக இருக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு தேன் மிட்டாயெலாம் அவ்வளோவா தெரியாது. ஸோ நீங்கள் இது வீட்டிலே ஹெல்த்தியாக இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து இன்னொரு டிப்ஸ் பார்த்திங்கன்னா, ஜீரா நிறையா மீந்திருந்துச்சுன்னா நீங்கள் கடலை மாவை இட்லி மாவு பதத்தில் கரைச்சிட்டு ஜல்லிக்கரண்டியில் எண்ணெயில் பூந்தியாக பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சக்கரைப்பாகில் போட்டு ஏலக்காய் தூள், கற்கண்டு இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சின்ன சின்ன லட்டாக நம்ம பிடிச்சிக்கலாம். லட்டு வேண்டாம்னு நினைக்கிறவங்க அப்படியே பூந்தியாக சாப்பிட்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா, பச்சரிசி மாவை கொஞ்சமாக தேவையான அளவு எடுத்துகிட்டு அதில் தேங்காய் துருவல், எள் விட்டுட்டு நீங்கள் மீதம் இருக்கிற சக்கரைப்பாகை அதில் விட்டுட்டு கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சும் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலோட உடனடி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் சமையலோட. நன்றி, வணக்கம்.